ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஒர்க் ஷாப். நம்ம சேனலில் இப்போ இன்றைக்கி பார்க்குறது வந்து ஒரு இன்வெர்ட்ரு ஃப்ரிட்ஜு. அதாவது ஒரு சிங்கிள் டோராக இருக்கலாம், ஒரு டபுள் டோராக இருக்கலாம். அதோட அட்வான்டேஜஸ் என்ன, டிஸ்அட்வான்டேஜஸ் என்ன அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து அட்வான்டேஜஸ் என்ன அப்படின்றத பற்றி பார்ப்போம். அட்வான்டேஜஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, இது வந்து கரண்ட் பில்லு வந்து கம்மியாக வரும். இப்போது 5 ஸ்டார் ரேட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாதாரண ஃப்ரிட்ஜ் வாங்குகிறோம். அதோட பவரை கம்பேர் பண்ணுறப்போ நமக்கு வந்து இது வந்து கரண்ட் பில்லு வந்து கம்மியாக வரும். அதாவது இயர்லி கம்பேர் பண்ணால் கூட, இல்லை டெய்லி கம்பேர் பண்ணால் கூட, ஒரு நாள் எத்தனை யூனிட் ஓடுது அப்படின்றத கம்பேர் பண்ணுறப்போ நம்ம ஆர்டினரி ஃப்ரிட்ஜை விட நம்ம இன்வெர்டர் ஃப்ரிட்ஜ் வந்து ரொம்ப கரண்ட் பில் வந்து கம்மியாக வரும். அது நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தோம்னா, இது வந்து கம்மியான கரண்ட்டில், அதாவது ஒரு 95 வாட்ஸ்லேருந்து ஒரு 220 வாட்ஸ் வரைக்கும் நம்ம கரண்ட் வந்து லோவாக கிடைக்குது அப்படின்னா, அந்த பவரில் கூட இது வந்து நமக்கு வந்து ரன்னிங்கில் இருக்கும் இந்த இன்வெர்டர் ஃப்ரிட்ஜு. அது சிங்கிள் டோர் ஆகட்டும், டபுள் டோர் ஆகட்டும். அதுக்கப்புறம் அப்படின்னா, அதாவது கரண்ட் அது எடுத்துக்கிற ரேஞ்சு, அதாவது நம்ம இப்போ மாமூலாக நம்ம வீட்டில் இருக்கிற ஃப்ரிட்ஜு வந்து ஒரு 0.5 0.4 அப்படின்ற அளவுக்கு ஆம்பியர்ஸ் வந்து நம்ம கரண்ட் எடுத்துக்குது அப்படின்னா, இது அதை விட குறைவான அளவு வந்து நமக்கு வந்து கரண்ட் பில் வந்து எடுத்துக்கிற அந்த கம்ப்ரஸர் ரன் ஆகிறதுக்கு அவ்வளோ கம்மியான கரண்ட் வந்து ரன் ஆகும் இது. அதனால் வந்து நமக்கு கரண்ட்டு பில்லு ரொம்ப கம்மியாக வரும். அப்புறம் வந்து ஜனங்களுக்கு வந்து இதோட டிசைனு, அதாவது இன்வெர்டர் மாடல் வந்து இப்போ வர்ற இன்வெர்டர் மாடலெல்லாம் அந்த ஃப்ரிட்ஜெல்லாம் வந்து பார்க்குறதுக்கு வந்து அவ்வளோ அப்பீரன்ஸாக இருக்கும். உள்ளே வந்து அதுக்கேற்ற மாதிரி டிசைன் எல்லாம் நல்லாயிருக்கும். அதை பார்த்தாலே ஒரு வாங்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் வரும். அதுவும் இல்லாமல் இப்போ அதுதான் கிடைக்குதுன்றது அது வேறு விஷயம். டிசைன் வந்து நல்லாயிருக்கும் பார்க்குறத விட. ஓல்டு மாடல் நம்ம ஃப்ரிட்ஜுங்களை விட இந்த இன்வெர்டர் மாடல் வந்து டிசைன் வந்து நல்லாயிருக்கும். அப்புறம் வீட்டில் இன்வெர்டர் இருக்குது அப்படின்னா, இல்லை மாமூலாக கரண்ட் பில்லு கம்மியாக வருது, கரண்ட்டில் ரன் ஆகுது, அதெல்லாம் அப்பாற்பட்டது. வீட்டில் வந்து நம்ம வந்து நம்ம இருக்கிற ஏரியாவில் வந்து ரொம்ப நேரம் வந்து கரண்ட்டு வந்து போயிடும். ஒரு 12 ஹவர் போவோம், இல்லை 10 ஹவர் போவோம். அந்த மாதிரி போகிற சமயத்தில் வீட்டில் இன்வெர்டர் இருக்குது அப்படின்னா, நமக்கு இன்வெர்டர்லேயே வந்து இது வந்து ரன் ஆகும். அந்த பேட்ரி பேக்கப்பில் இருக்கிற இன்வெர்டர்லேயே வந்து ரன் ஆகுன்றதுனால நமக்கு வந்து அது ஒரு பெரிய அட்வான்டேஜாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து சவுண்டு, நாய்ஸு, அதாவது வீட்டில் ஒரு நாய் கத்திட்டு இருந்தால் நமக்கு எவ்வளோ ஒரு டிஸ்டர்பன்ஸோ, அதேமாதிரி ஃப்ரிட்ஜு கூட நம்ம ஃபுல்லாக எல்லா லைட்டு ஃபேன் எல்லாம் ஆஃப் பண்ணி, ஒரு வேளை நைட்டு ஃபேன் மட்டும் ஓடுது, நமக்கு வந்து ஃப்ரிட்ஜு ரன்னிங்கில் இருக்குது அப்படின்னா அது வந்து நமக்கு ஒரு சவுண்டாக டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். பழைய ஃப்ரிட்ஜில் கொஞ்சம் கம்ப்ரஸர் வந்து நாய்ஸ் வரும். இதில் வந்து அசல் ஃபுல் அண்ட் ஃபுல் எந்த ஒரு நாய்ஸும் இருக்காது. ஃபுல்லாக சைலண்ட்டாக இருக்கும். அசல் ஃப்ரிட்ஜு வந்து ரன்னிங்கில் இருக்கான்றது கூட தெரியாத அளவுக்கு வந்து ரொம்ப கம்மியான நாய்ஸ் இருக்கும் இந்த இன்வெர்டர் ஃப்ரிட்ஜை பொறுத்த வரைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா, நமக்கு வந்து இதில் வந்து 10 இயர் வாரண்ட்டி கொடுப்பாங்க. இந்த இன்வெர்டர் ஃப்ரிட்ஜை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து கம்ப்ரஸருக்கு மட்டும் 10 இயர் வாரண்ட்டி கொடுப்பாங்க. இதெல்லாம் வந்து ஒரு சைடாக வந்து நம்ம வந்து அட்வான்டேஜஸாக பார்க்கலாம். அதாவது இன்வெர்டர் ஃப்ரிட்ஜை பொறுத்த வரைக்கும் அட்வான்டேஜ்னு சொல்லலாம். இதுலேயே வந்து இதோட டிஸ்அட்வான்டேஜஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தோம் அப்படின்னா, இதில் வந்து நம்ம ஆர்டினரி சாதாரண ஃப்ரிட்ஜை விட அதையும் இதையும் கம்பேர் பண்ணுறப்போ ப்ரைஸ் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 3 இல்லை 4000, அதாவது ஒரு டபுள் டோராக எடுத்துக்கிட்டோம்னா கிட்டத்தட்ட ஒரு 4000 வரைக்கும் நமக்கு வந்து வேரியேஷன் வரும். சிங்கிள் டோர் அப்படியே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு மினிமம் வந்து 2லேருந்து ஒரு 3000 வரைக்கும் நமக்கு வந்து வேரியேஷன் இருக்கும். அதாவது மாடலுக்கு ஏற்ற மாதிரி மாறும். அதாவது காஸ்ட்டு கூட அதிகம். அதுக்கப்புறம் வந்து மெயின்டெனன்ஸ் அதிகம். அதாவது சின்ன ரிப்பேராக இருந்தால் கூட நமக்கு வந்து அதோட காஸ்ட்டுன்றது வந்து ரொம்ப அதிகமாகும். அதுக்கப்புறம் வந்து மெட்டீரியல் வந்து கிடைக்கணும் அப்படின்னா, அதாவது ஒரு போர்டு, கம்ப்ரஸர் ரெண்டுத்துக்கும் வந்து ஒன்றுக்கு ஒன்று லிங்க் இருக்கும். ஒன்று போயிடுச்சுன்னா கூட நமக்கு வந்து மார்க்கெட்டில் கிடைக்காது. வாரண்ட்டி இருக்குதுன்னு நமக்கு வந்து சொல்லுவாங்க. அதை வந்து வாரண்ட்டி வந்து நீங்கள் இதனால தான் அது போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து பூசி மழுவிடுவாங்க. அதனால் வந்து மோஸ்ட்லி வந்து வாரண்ட்டி, அன்வாரண்ட்டி அதில் வந்து நிறைய கன்ஃபியூஷன்லாம் நிறைய நடக்கும். அதாவது கன்சியூமர் தான் இதில் லாஸ் ஆவாங்க. அவங்க விற்கிறவங்க ஒன்றும் லாஸ் ஆக மாட்டாங்க. அதாவது ரிப்பேர் காஸ்ட்டு அதிகம், மெட்டீரியல் வந்து நமக்கு வந்து வெளியில் கிடைக்காது. அதாவது கடையில் வந்து இப்போ ஒரு இன்வெர்டர் ஃப்ரிட்ஜு கம்ப்ரஸரே நமக்கு ஒரு வேளை போயிடுச்சு அப்படின்னா கூட டைரெக்டாக போயிட்டு ஒரு சாதாரண டெக்னீஷியன் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து வெளியில் வந்து அந்த மோட்டர் எல்லாம் கிடைக்காது, கம்ப்ரஸர் கிடைக்காது. அவங்க என்ன பண்ணுவோம்னா திருப்பி ஆர்டினரி கம்ப்ரஸர் வச்சு தான் நம்ம வந்து ரெடி பண்ணுற மாதிரி தான் இப்போதைக்கு இருக்குது. ஒருவேளை இன்னும் ஃபியூச்சரில் ஒரு வேளை கிடைக்குமே என்ன தெரியாது. இப்போதைக்கு வரைக்கும் இன்வெர்டர் ஃப்ரிட்ஜை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து மெட்டீரியல் எல்லாம் வந்து ஸ்பேர் பார்ட்ஸ் வந்து அவ்வளோ ஈஸியாகவும் கிடைக்கிறது இல்லை. கிடைச்சாலும் கூட ஹை காஸ்ட்லியாக கிடைக்கும். அப்புறம் இதை வந்து யூஸ் பண்ணுற விதம், அதாவது ஹேண்ட்லிங், அதாவது இப்போது வீட்டில் இருக்கிற சாதாரண ஒரு சில அன்எஜுகேட்டட் இருப்பாங்க, இல்லை எஜுகேட்டடாக இருந்தால் கூட அந்த ஆப்ஷன் எல்லாம் அது என்னென்ன ஆப்ஷன், ஒரு வேளை சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜாக இருந்தால் பிரச்சனை இல்லை. ஒரு வேளை டபுள் டோரு ஃப்ரண்ட் வந்து நிறைய ஆப்ஷன் இருக்குது. பவர் ஃப்ரீஸ் இருக்குது, பவர் ரெஃப்ரிஜிரேட்டர் இருக்குது, பவர் ஃப்ரிட்ஜ் இருக்கும். அப்புறம் இந்த மாதிரி கன்வெர்ட்டபிள் ஃப்ரிட்ஜு ஆர்டினரியிலே வந்து கொஞ்சம் ஆப்ஷன் எல்லாம் இருக்கும். அதெல்லாம் வந்து ஒரு சில பேருக்கு தெரியாது. ஏதாவது ஒன்று நம்பிக்கிடுவாங்க. அதனால் வந்து கீழே கூலிங் வரல, மேலே அதிகமாகிடுச்சு, இல்லை மேலே கூலிங் வரல, அந்த மாதிரி வந்து ஹேண்டில் பண்ணுறது கொஞ்சம் அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அது கொஞ்சம் திருப்பி நெட்டில் பார்த்து எல்லாம் பண்ணி அது பண்ணிக்கிடுவாங்க, இல்லைன்னு சொல்ல. இருந்தாலும் வந்து சாதாரண ஃப்ரிட்ஜை கம்பேர் பண்ணுறப்போ இன்வெர்டர் ஃப்ரிட்ஜ் வந்து ஹேண்ட்லிங் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதாவது கொஞ்சம் தெரியாதவங்களுக்கு வந்து டெலிகேட்டடாக இருக்கும். எல்லாரும் தெரியாதவங்கன்னு சொல்ல முடியாது.
தெரிஞ்சவங்களுக்கு கூட ஒரு சில டைமில் வந்து இதுதான் இதோட ஒர்க்கு அப்படின்னு வந்து தெரியாததுனால அது வந்து கொஞ்சம் டெலிகேட்டடாக இருக்கும். அப்புறம் வந்து 10 இயர் வாரண்ட்டி. 10 இயர் வாரண்டின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து கம்ப்ரஸர் வந்து சொல்லிடுவாங்க. சரி ஓகே 10 இயர் வாரண்ட்டி. ஜஸ்ட் ஒரு சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜு நம்ம வாங்கிட்டு வரோம். இன்கேஸ் ஒரு 1 இயர்க்குள்ளே 1 இயர் வரைக்கும் ஃபுல் வாரண்ட்டி கொடுப்பாங்க. 1 இயர்க்குள்ளே கூலிங் காயிலில் தெரியாமல் நம்ம ஒரு வேளை ஹோல் போட்டாலோ இல்லை அதுவே எங்கேயாவது பிளாஸ்ட் ஆகி அதனால் கம்ப்ரஸர் வந்து வாட்ரு உள்ளே இழுத்து கம்ப்ரஸர் போயிடுச்சுன்னா கூட அவங்க வந்து ஜஸ்ட் கம்ப்ரஸர் மட்டும்தான் வாரண்ட்டி, இந்த கூலிங் காயிலுக்கு வாரண்ட்டி இல்லைன்னு சொல்லுவாங்க. ஒருவேளை நம்மளே ஓட்ட போட்டால் கூட அது வந்து வாரண்ட்டி இல்லை. அது ஓகே நம்ம ஓட்ட போட்டோம் அதனால் வந்து ஃபுல்லாக அதனால் கம்ப்ரஸரும் போச்சு. அவங்க வந்து கம்ப்ரஸருக்கும் வாரண்ட்டி கிடையாது, இதுக்கும் வாரண்ட்டி கிடையாதுன்னு சொல்லிட்டு மொத்தமாக தான் நம்மக்கிட்ட வாங்குவாங்க. ஸோ ஒரு சில இதுக்கு வந்து கம்ப்ரஸர் மட்டும்தான் வாரண்ட்டி, அதுக்கப்புறம் கேஸ் லீக்கேஜுக்கு வாரண்ட்டி கிடையாது, பல்புக்கு வாரண்ட்டி கிடையாது, மற்றபடி வேறு எதுக்குமே வந்து வாரண்ட்டி இருக்காது. ஜஸ்ட்டு கம்ப்ரஸருக்கு மட்டும்தான் வாரண்ட்டி இருக்கும். இது வந்து ஒருவேளை பிசிபி போயிடுச்சுன்னா கூட அது கூட 1 இயர் மட்டும்தான் வாரண்ட்டி இருக்கும். அதுக்கு மேலே வந்து வாரண்ட்டி இருக்காது, அன்வாரண்ட்டி தான். அதனால் வந்து 10 இயர் வாரண்ட்டின்றது A to Z இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஆனால் ஏன்னா அவ்வளோ காசு கொடுத்து வாங்குறாங்க, அது ஒன்றும் அவ்வளோ காஸ்ட்டு கிடையாது. 10 இயர் வாரண்ட்டி இல்லைனா கூட ஒரு 3 இயர் 5 இயர் வரைக்கும் இதெல்லாம் இருந்தால் நல்லாயிருக்கும். ஸோ இதுதான் இதோட அட்வான்டேஜஸ்னு சொல்லலாம். ஸோ இப்போ உங்களுக்கு ஒரு சின்ன ஐடியா வந்திருக்கும் அட்வான்டேஜஸ் என்ன, டிஸ்அட்வான்டேஜஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் நம்ம வீடியோவை.